வணக்கம். வீட்டில் வாஷிங் மிஷின் ரிப்பேர். அதுக்காக நானே இப்போ வாஷிங் மிஷின் கழட்டி செக் பண்ணிகிட்ருக்கேன். எப்போ தான் நாமளும் எலக்ட்ரிஷியனாக மாறுறது. அதனால் வீட்டில் சின்ன சின்ன வேலைகளை நீங்களே செஞ்சு பாருங்கள். தவறாக செஞ்சிடாதீங்க. ஒரு மெக்கானிக்கிட்ட கேட்டு செய்யுங்க. வாஷிங் மிஷின் ட்ரம்மு சுற்றலை. அதுக்காக இங்கே உள்ள நாட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாட்டை இப்படி ரிலீஸ் பண்ணோம்னா திருப்பி சுற்றும் அப்படின்னு ஒரு மெக்கானிக் சொன்னார். ஒரு சின்ன ட்ரை பார்ப்போம். வாஷிங் மிஷின் எப்படி ஓடுதான்னு பார்ப்போம். ஓகே.